வணக்கம். மதுமிதாவின் காற்றுவழி. இன்றைய நமது கவிதை நேரம் நிகழ்வில் நாம் பார்க்க இருப்பது கவிஞர் ஆ. ரோஸ்லின் அவர்கள் எழுதிய சில கவிதைகள். இஸ்ரேலிய எலி. பனி வெள்ளை நிற ஆடையைப் போல் மலையின் தோள்களை தழுவி நின்றது. மேட்டிலிருந்து சரிவை நோக்கி மிகுந்த அழுத்தத்துடன் விழுகின்றன அடர்வு மிகுந்த பனித்துகள்கள். பகலற்ற நாள்களின் குளிர்கால பொழுதுகள் கொடும் வண்ணத்தில் புலரும். வாழ்தல், உயிர், போராட்டம், பசிகடந்து மீள்வோமா என்பதே சந்தேகம். பசியை தொடர்ந்தால் மட்டுமே வாழ இயலுகின்ற பனி அணில்கள் பங்கருக்குள்ளேயே வாழ்வதைப் போலதான் இப்போதைக்கு. பசித்தாலும் பரவாயில்லை, கழுகுக்கு இரையாகாது, பிழைத்தால் போதும். இந்த நொடி உண்பதற்கு ஏதுமில்லை, வாழ்வதற்கான யாதொரு சூழலும் இன்றி மரண நெருக்கத்தில் கிடந்தேன் என்று கூறிய எலி இஸ்ரேலிலிருந்து வந்திருந்தது. துளியூண்டு ரொட்டி துண்டிலேயே வயிற்றை நிரப்பிக் கொண்டேன். எக்ஸ்ட்ரா உணவு கேட்டால் அடி விழுவதாகவும் சொல்லி புலம்பியது. சரி சரி, ஆஷ்விட்ஸ் போ என்றதுதான் தெரியும். எங்கேயோ ஓடி தூக்கு மாட்டிக்கொண்டது ஹிட்லர் எலி. அடுத்த கவிதை சவளை. மந்தியின் தலையாட்டல் ஒரு விலங்கின் அறிவிக்கை என எவரேனும் கருதிவிடாதீர்கள். வாளின் கருத்த சுருள் அகவமைதியை உண்டாக்குவது சுழற்ற இயலாத சாட்டை அறிந்ததே. மலைகள் சூழ்ந்த நாடென்பது நீங்கள் காவல் என உணர்ந்தால் உங்கள் இள வயது சகோதர சகோதரியின் குருத்தின் புதிய வேண்டுதலோடு அவனின் மருந்து குப்பிக்குள் நிரப்புங்கள். விடியாத இருளில் படிக்கப்படும் ஆகமங்களின் நெடி எழுதப்பட்ட வரலாற்றின் மீது சவளையுடன் படர்கிறது. அடுத்த கவிதை அண்டார்டிகா செல்லும் கப்பல். பிரியத்தை தலைகீழாக பிடித்து தொங்கியபடி இந்த நெடும் பயணத்தை தொடர விதிக்கப்பட்டிருக்கிறோம். முகங்களையும் நகைப்புகளையும் வேஷத்தையும் துவேஷத்தையும் காதுகளால் கேட்டு சுண்டெலிகளைப் போல பதுங்கி வாழ பழகினோம். மனிதர்களற்ற தீவுகளின் தெளிந்த கடற்பகுதிகள் பச்சை இரத்தினமாய் மின்னுகிறது. அண்டார்டிகா செல்லும் கப்பலின் பாதுகாப்புடன் கடந்து வருகிறது காலம். கடலுக்கடியில் ஆய்வு நிகழ்த்தும் எக்காலஜிஸ்ட் போல பொறுமை காட்டுகிறது வாழ்க்கை. அடுத்த கவிதை பியானோவில் விளைந்த பசுமை. தேர்ந்த பியானோவின் இசைக்கு தனது துதிக்கரங்களை ஆட்டி நடனமாடுகிறது யானை. முன்பு எப்போதும் அது கேட்டதில்லை ஏறி இறங்கி வளைந்தோடும் உவப்பின் ஒளியை. இசையின் வழியே தனது காட்டின் எல்லைக்குள் புகுந்து ஏறுகிறது. ஒரு மேடான ஒளியின் பகுதியை மூச்சடக்கி உள்வாங்குகிறது. மலைச்சரிவின் நீளங்களில் ஆசுவாசம் கொள்கிறது. இசையின் பிரதிக்குள் கால்களை முன்னும் பின்னுமாய் அசைத்தபடி நீரில் நீந்துகிறது. தனது நிலத்தின் பசுமையைக் கண்ட யானை வெடுக்கென எழுந்து முற்றிய தலைகளை உண்ணத் தொடங்குகிறது. அடுத்த கவிதை குட்டி யானையின் கனவு. கரும் பச்சை செடிகளின் மறைவிலிருந்து பறந்து வெளியேறுகின்றன மைனாக்கள். முறிந்த மரங்களின் வடுக்களால் நிறைந்த ஒற்றையடி பாதையில் அசையும் சிறு குன்றென இழைப்பாறுகிறது குட்டியானை. ஆள் அரவமற்ற தடங்களில் மிக சாதுவாக அடி வைக்கிறது. பசுமையற்ற தழைகளால் உயிர் நிரப்பி ஊர்கிறது தாய் யானை. கூடவே தொடரும் குட்டி யானையின் பொழுதுகளில் பழ மரங்களும் நீரோடையும் கனவுகளாக வந்து போகின்றன. சட்டென்று வெளியேறும் சிவந்த கண்களை உடைய பறவை எங்கோ கிளைகட்கு அகத்தில் ஒளிந்து கொண்டது தனது இடைமுறிந்த பாடல்களோடு. நன்றி. வணக்கம்.